Hello friends, இன்னைக்கு நம்ம Usha Janome Dream Stitch ஓட பேசிக்கான ஸ்டெப்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். எப்படி நூல் கோர்க்கிறது, எப்படி நூல் சுத்துறது, bobbin கேஸ்ல எப்படி போடுறது, ஃப்ளக் பாயிண்ட் எப்படி பண்றது அப்படிங்கிறது எல்லாமே. இதுல இந்த பெடலோட வந்து பார்த்தா சேர்த்து ரெண்டு ஃப்ளக் பாயிண்ட் இருக்கும். ஒன்னு பெடலுக்கு, ஒன்னு சுவிட்ச் பாக்ஸ்ல நம்ம போடுற மாதிரி இருக்கும். இப்போ பெடலுக்கானதை நம்ம மெஷின்ல சொருகுறோம். ஓகேங்களா? இப்போ சொருகிட்டு அடுத்து வந்து பார்த்தோன்னா இன்னொரு பக்கம் நம்ம ஃப்ளக்கில், அதாவது நம்ம சுவிட்ச் பாக்ஸில் வந்துட்டு ஃப்ளக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பாயிண்ட்டையும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நம்ம சுவிட்ச் பாக்ஸில் சொருகி அதை ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மெஷினில் வந்து பார்த்தோன்னா ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் அதையும் ஆன் பண்ணணும். ஃபஸ்ட் இப்போது ஆஃபில் இருக்குது. இப்போ ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணோன்னா இப்போ லைட் எரியும். ஸோ நம்ம அதை வச்சு நம்ம இந்த மிஷின் ஆனில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தோன்னா பெடலும் இதில் கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு எப்படி நம்ம நூல் கோர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் அந்த நூல் கோர்க்கறதுக்கான அந்த பாயிண்ட் இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த நூல் உருண்டையை நம்ம கோர்த்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த பாபின் அந்த கேஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் நீங்கள் ஒரு 2-3 சுற்று நீங்கள் நூல் கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக சுற்றும்போது, வேகமாக சுற்றும் போது நூல் கலண்டு வெளியே வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டே லைட்டாக சுற்றிக்கிறோம். அந்த பாயிண்டில் போட்டுட்டு அடுத்து இதுலேயும் போட்டுட்டு நெக்ஸ்ட் இந்த கருப்பாக இருக்குது இல்லைங்களா, அதில் நம்ம உள்ளார சொருகி ரைட் சைடு இதை தள்ளி விடணும். ஓகேங்களா? அடுத்து இந்த வீலையும் வெளிப்பக்கமாக நம்ம இழுத்து விடணும். தைக்கும்போது நம்ம உள்பக்கமாக தள்ளி விடணும். இப்போ நூல் சுற்றும் போது மட்டும்தான் அதை வெளிப்பக்கமாக இழுத்து விடணுங்க. இப்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ பெடலிங், மெதுவாக நம்ம பெடலிங் ஃபஸ்ட்டு டச் பண்ணுறோம். மெதுவாக நம்ம பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்போ மெதுவாக ஸ்டார்ட் பண்ணி பழகிக்கோங்க. இப்போது அது ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா நூல் மேலே சுற்ற ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நூல் நம்ம சுற்றி எடுத்துக்க முடியும். அதில் எடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு அதை நம்ம லெஃப்ட் சைடை நம்ம பாபின் கேஸை வெளியே தள்ளி நம்ம வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த நூலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி வந்துட்டு நூல் நம்ம ஊசியில் கோர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 2வது ஹோல் இருக்கு இல்லைங்களா, இதில் ஃபஸ்ட்டு உள்ளார விட்டு கீழே வந்து பார்த்தோன்னா இந்த யூ ஷேப்பில் நம்ம அதுலேயே மார்க்கிங் அதுலேயும் வந்துட்டு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி யூ ஷேப்பில் அதை உள்ளார விட்டு நூலை வெளியே எடுங்க. இப்போது மேலே இந்த இதில் வந்து பார்த்தோன்னா உள்ளார கரெக்டாக உள்ளார இழுத்து எடுக்கணும். அப்போ தான் நூல் உள்ளார போய் மாட்டும். இப்போது இந்த கீழே வந்து பார்த்தோன்னா சின்னதாக ஒரு ஊசி மாதிரி ஒரு வளைச்சி இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா கரெக்டாக நீங்கள் நூலை கோர்த்து வெளியே எடுத்துக்கோங்க. அப்படி நம்ம கோர்க்கல அப்படின்னா தையல் வந்துட்டு சரியாக வராது நமக்கு. ஓகேங்களா? எடுத்துகிட்டு இப்போது நூலை முன்னாடி ஃபஸ்ட்டு வெட்டிட்டு இப்போது ஊசிக்குள்ளார அதை போடுங்க. ஊசி இதில் வந்து ஓட்டை நம்மளை பார்த்த மாதிரி தான் ஓட்டை இருக்கும். ஸோ ஈஸியாக நம்மளுக்கு நுழைக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ வெளியே எடுத்துகிட்டு அந்த நூலை உரமாக வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறம் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி உள்ளார நம்மளுக்கு இந்த நூல் வந்துட்டு பாபின் கேஸ் போடுறதுக்கு இடம் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம பாபின் கேஸில் எப்படி நூலை நம்ம போடுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். அதில் போட்டு இதில் சின்னதாக ஒரு விரிசல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல உள்ளார விட்டு நூலை வெளியே எடுக்கணும். நூல் கொஞ்சம் நீளமாக இருக்குது. ஸோ நான் அதை சுற்றிட்டு அதுக்கப்புறமா போடுறேன். இப்போ இந்த நூலை உள்ளார விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஓப்பன் பண்ணி கையில் பிடிச்சிட்டு உள்ளார வந்து பார்த்தோன்னா ஒரு பட்டுன்னு ஒரு சவுண்டு கேட்கும் நீங்கள் உள்ளார போடும்போது. அந்த மாதிரி வந்ததுனா தான் அது உங்களுக்கு லாக் ஆகிருக்கு அப்படிங்கிறது மீனிங்கு. ஸோ நூல் எல்லாத்தையும் இப்போ உள்ளார எடுத்து விட்டுட்டு லாக் பண்ணிவிடுங்க. இதையும் போட்டு விட்டுருங்க பாக்ஸையும். இப்போது அடுத்து உள்ளார அந்த நூலை பிடிச்சிட்டு இந்த இடத்துல அந்த வீலை நம்ம லைட்டாக நம்ம பக்கமாக நம்ம சுற்றணும் அப்படின்னும் போது ஊசி உள் பக்கமாக இறங்கும். அப்போது அந்த நூல் உள்ளார பாபின் கேஸில் இருக்கக்கூடிய அந்த நூல் வெளியே வரும். ஸோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த 2 நூலையும் பின்பக்கமாக விட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து இப்போ என்ன மாதிரியான ஸ்டிச்சஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு
12 மாடல்ஸ் வந்துட்டு இருக்குது. இதில் நம்மளுக்கு என்ன மாதிரி ஸ்டிச்சஸ் வேணுமோ நம்ம அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஜிக்-ஜாக் மாடல்ஸ் இருக்குது. இதில் இசிஜி மாடல்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது. எல்லாமே பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ ஒவ்வொரு இதுக்கும் ஒரு நூல் அந்த டென்ஷன் இருக்குது, 1லேருந்து 8 வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அது எந்த மாதிரியான ஒவ்வொரு இதுக்கும் மாடலுக்கும் எந்த மாதிரி நூல் டென்ஷன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போது பியில் வச்சுட்டு நூல் டென்ஷன் 5ல் வச்சுக்கலாம். அது நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கான இது. இப்போ வந்து பார்த்தோன்னா தைக்கிறதுக்கு முன்னாடி அந்த நம்ம வீலை நம்ம வெளியே எடுத்து விட்டோம் இல்லைங்களா, இப்போ உள் பக்கமாக தள்ளிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சு இதை இறக்கி விட்டு நம்ம நூல் ஸ்டிச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.